என்னதான் இந்த ட்ரெண்டில் இந்த பசங்க சிக்கனில் அது இதுன்னு பண்ணாலும் இந்த ரெசிபிக்கு எல்லாருமே அடிமை தான் இன்ன வரைக்கும். அப்படி ஒரு கோட்டடான ரெசிபி தான் இது. அண்ட் யாருக்கெல்லாம் சளி காய்ச்சல் இருமல் அண்ட் வாட்டர்ஸ் கோட்டு ரெசிபின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அப்படியே நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு டிங் அண்ட் இன்ஸ்டாவில் ஒரு ஃபாலோ போட்டுருங்கப்பா. ஒன்றும் இல்லைங்க, நாட்டுக்கோழியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ஜாரில் சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, வரமிளகா, பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தென் ஒரு பாத்திரத்தில் நாட்டுக்கோழியை சேர்த்துட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றி சூப்புங்கிறதுனால நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தென் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். நாம போட்ட கறி வெந்துருச்சுன்னா அவ்வளோதான், நாட்டுக்கோழி சூப்பு நச்சுன்னு ரெடி. ஃபைனலாக மல்லி இலை தூவி நல்ல சூடாக சர்வ் பண்ண வேண்டியதுதான். என்னதான் இதை குடிக்கும்போது கண்ணில் தண்ணி காதில் போகன்னு வந்தாலும் மண்டையில் இருக்கிற சளியிலிருந்து நெஞ்சு சளி வரைக்கும் எல்லாம் அடிச்சுட்டு வந்துடும். அப்படி ஒரு கோட்டடான ரெசிபி தான் இன்ன வரைக்கும். அன்றும் இன்றும் என்றென்றும் எல்லாருக்குமே இது கோட்டு ரெசிபி தான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு ஸ்டே டியூன் ஆன் சுகிவர்ஸ். பை.